வான்மதி வணக்கம். வெயில் வணக்கம். டிசம்பர் நவம்பர்ல மழை வணக்கம் சொன்னேன், இப்போ வெயில் வணக்கம். ஏன்னா சென்னையில் அந்த அளவுக்கு வெயில் இருக்கு. இன்னமும் எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு என்ன ஆக்சுவலாக இது மார்ச், இன்னும் ஏப்ரல் மே ஜூன்லலாம் சென்னையில் நாங்கள் அப்படியே கருகிடுவோம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வெயில் இருக்கு. இது கரெக்டாக அது வேறு மணி நண்பகல் 12 மணி. அதனால் இப்போ எங்கள் வீடியோ கொஞ்சம் டார்க்கு அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த கண்டெய்னர் சூலூர் போகுது, கோயம்புத்தூர் போகுதுன்னு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிளேஸு. சிம்பிள் ஆஃபீஸ் கண்டெய்னர், ஒரு கேபின், இந்த பக்கம் ஸ்டாஃப் உட்கார்றதுக்கு மாதிரியான பாக்ஸு. இது நாங்கள் வித்தின் எ வீக் ரெடி பண்ணது. அர்ஜென்ட் பேசிஸ்ங்கிறதுனால டே நைட் ஒர்க் பண்ணி இந்த பாக்ஸ் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டோர், அவுட்டர் டோர், ஆக்சுவலி இது வந்து 9 feet இது கொடுத்துருக்கோம், பிரிச்சிருக்கோம். விண்டோ, டோர்ஸ், எவ்ரிதிங், இந்த ஃபேன் ப்ரொவிஷன்ஸ் அதெல்லாம். இதில் வந்து ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருக்கோம். உள்ள வந்து ஹாலோ தான். டேபிள் சேர் அவங்க போட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, ஃபர்னிச்சர்ஸ். அதனால இப்படி கொடுத்துட்டோம். இது ஆஃபீஸ் பர்பஸ்ன்னு மட்டும் கிடையாது. இது நீங்க இந்த பக்கம் பெட் போட்டுட்டு அந்த பக்கம் ஹால் மாதிரி வச்சாலும் வீடாவும் மாத்திக்க முடியும். ஷெல்டர் நீங்க ஆஃபீஸா யூஸ் பண்ணாலும் சரி, இல்ல வீடு மாதிரி யூஸ் பண்ணாலும் சரி, ரெண்டு இது ஷெல்டர் மாதிரி. கீழே வந்து வினைல் ஆஸ் யூஷுவல் எப்படியும் கொடுக்குற மாதிரி வினைல், லைட்ஸ், எவ்ரிதிங் இந்த சிம்பிள் பாக்ஸ் தான். நான் சுற்றி காமிக்கிறேன் எத்தனை ஜன்னல் என்னங்கிறது. திரும்ப வந்து வேற ஒரு பெரிய வேலையில் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். ஆக்சுவலி நான் ஒன்று சொல்லணும் எப்படின்னா, சில கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் போட்ட வீடியோவே போட்டுட்ருக்கீங்க. போட்ட வீடியோன்னா சேம் கண்டெய்னர் கிடையாது, பட் நேச்சர் ஆஃப் ஒர்க்கு, ஸ்டைல் ஆஃப் ஒர்க் வந்து சேம் திங் ரிப்பீட்டே கொடுக்குறீங்க. புதுசாக இன்னோவேட்டிவாக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஐ எம் வெரி மச் டு கிவ் இன்னோவேட்டிவ். பட் வர ஆர்டர்ஸ் எல்லாமே பெரிய லெவலில், ஸ்டார் ஹோட்டல் லெவலில் ஒரு ஃபுட் கோர்ட் கேட்டு, அப்புறம் பெரிய பங்களா டைப்பில் ஒரு வீடு கேட்டு, எவ்ரிதிங் தேர் ஆஸ்கிங். பட் நாங்கள் அதுக்காக உட்காந்து நிறைய ஒர்க் பண்ணுறோம். டேரிஃப் ரெடி பண்ணுறோம், மார்க்கெட்டில் ரேட் விசாரிக்கிறோம், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டோர்ஸு, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேனலிங், எவ்ரிதிங் நாங்கள் வந்து விசாரிச்சுட்டு அதுக்கான டயக்ராம் போட்டு எங்கள் என்ஜினியர்ஸ் ஃபோர்ஸ் பண்ணி அதுக்கான ஸ்கெட்ச் போட்டு எல்லாமே கொடுத்து ஃபைனலில் பட்ஜெட் அப்படிங்கிற இடத்துல அடிபட்டு போகுது. 10 லட்சமா 20 லட்சமா, அப்போ வேண்டாம், இது மாதிரி சிம்பிளாக கொடுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸோ எங்களுடைய உழைப்புங்கிறது வந்து நிறைய இருக்குது. கடைசியில் எந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஒரு ஆஃபீஸு, 2 ஜன்னல், ஒரு கதவு, ஒரு வீடு அப்படிங்கிற மாதிரி தான் முடியுது. பட் உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய அந்த விஷஸ் என்னை வந்து அடுத்தது நோக்கி போக வைக்கும் நான் நம்புகிறேன். இனி வர கண்டெய்னர்ஸ் வந்து நான் வித்தியாசமாக செஞ்ச கண்டெய்னர் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். அவுட்டர் மாடல் எப்படி இருக்குங்கிறதுக்காக நான் அவுட் லுக் காமிக்கிறேன். விண்டோஸ் வந்து ஆஸ் பர் யுவர் ரெக்குயர்மெண்ட்டு தான். ஏசி போடுற மாதிரி இல்லை, எங்களுக்கு நிறைய வெண்டிலேஷன் வேணும்னா ஒன்று பெரிய பெரிய விண்டோஸ் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கேபின்ஸ் போட்டுட்டிங்கன்னா ஒரு கேபினுக்கு ஒரு விண்டோங்கிற மாதிரி ஓப்பன் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி டோரும் அப்படி தான். 7 feet by 3 feetங்கிறது வந்து ஸ்டாண்டர்டு சைஸ் டோர், இன்னர் அவுட்டர் 2 டோருமே. அதுவும் கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இது எங்களுடைய கண்டெய்னர் ஃபேக்ட்ரியிலேருந்து நாங்கள் லோட் பண்ணுறது. நாங்கள் ஈச் அண்ட் எவ்ரிதிங் வந்து ரொம்ப கவனிப்போம். எப்படின்னா அது ஏற்றிட்டு அது லாக் சரியாக பண்ணியிருக்காங்களா, லாக் இல்லாத வண்டி வந்து மேக்ஸிமம் நாங்கள் அலோவ் பண்ணுறதில்ல. அப்படி இல்லைன்னா ரோப் போட்டு கட்டுறாங்களா, இதெல்லாம் பார்ப்போம். இது அவங்களுடைய இடத்துல கொண்டு போய் வச்சது. இடையர்பாளையம், சூலூர், கோயம்புத்தூர் அருகில் இருக்கிறது. இதுக்கு எப்படி கீழே ஃபவுண்டேஷன் போடணும், அந்த பில்லர் போடணும், அதெல்லாம் நாங்கள் அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தோம் எப்படி பண்ணணும் என்னங்கிறது. ஆக்சுவலி 4 போதும், அவங்க நடுவில் 1 கொடுத்துருக்காங்க. இட்ஸ் வெரி பக்காவாக அங்கே சைட்டில் இது இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.